ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொரி ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். பொரி ரைஸ்க்கு தேவையான பொருட்கள்: 1.5 கப் பொரி எடுத்திருக்கேன், தக்காளி, மஞ்சள், மிளகாய்த்தூள், வெங்காயம், கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கடுகு, எண்ணெய். வாங்க சமைக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 கப் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்ச நேரம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ அதில் கடுகு போட்டுக்கலாம். நானு கவி. இப்போ அதில் வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயமும் கறிவேப்பிலையும் சேர்த்து போடுங்க. இப்போ நல்லா அது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதில் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வெந்துடும். இப்போ அதுக்குள்ளுமே நம்ம பொரியை நம்ம ஊற வச்சிடலாம். பொரி நான் பாதி எடுத்துருக்கேன். அதில் இப்போது நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அது நல்லா ஊறட்டும். நல்லா கலரி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க. தக்காளி வதங்கிட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது பொரியை ஊற வச்சது நல்லா தனியாக பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம அதில் பொரியை ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பொரி சாதம் ரெடி ஆகிடும். நம்ம பொரி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுவையான பொரி சாதம் ரெடி ஆயிடுச்சு. தீக்ஷு டான்ஸ் ஆடுறான். ஓகே, நம்ம பொரி சாதம் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். சூப்பர். நல்லா மொத்தம் எடுத்து சர்வ் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம கேரட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அழகாக வச்சு விடலாம். நம்ம சூப்பரான பொரி சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈஷோ எப்படி இருக்கு? பாய்.